நம்முடைய சிந்தனை எபிரேயர் 5வது அதிகாரத்திற்கு நேரே நாம் திருப்பிக் கொள்வோம். 1வது வசனத்திலிருந்து எபிரேயர் 5 1வது வசனத்திலிருந்து 4வது வசனம் வரையிலாய் நாம் வாசிக்கலாம். அன்றியும் மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறான். தானும் பலவீனம் உள்ளவனானபடியினாலே அறியாதவர்களுக்கும் நெறி தப்பி போனவர்களுக்கும் இறங்கத்தக்கவனாய் இருக்கிறான். அது நிமித்தம் அவன் ஜனங்களுடைய பாவங்களுக்காக பலியிட வேண்டியது போல தன்னுடைய பாவங்களுக்காகவும் பலியிட வேண்டியதாய் இருக்கிறது. மேலும் ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுவதில்லை. Praise God. எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் இந்த அதிகாரத்தில் குறிப்பாய் இப்படி ஆரம்பிக்கிறார்கள். பிரதான ஆசாரியன் எதற்கென்று நியமிக்கப்படுகிறான், பிரதான ஆசாரியன் எது நிமித்தம் இந்த காரியத்தை செய்கிறான் என்று அந்த எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் ஆரம்பிக்கிறார்கள். அப்படியா சொல்லும் பொழுது மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறான். ஒரு பிரதான ஆசாரியன் எதற்கென்று நியமிக்கப்படுகிறான்? ஒரு பிரதான ஆசாரியனுடைய வேலை என்ன? இந்த பிரதான ஆசாரியன் ஒரு மனுஷனுடைய பாவங்கள், அந்த காலத்திலே பிதாவாகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாவத்திற்கு பரிகாரம் செய்யும்படியாக சில வகையான பலிகளை சொல்லுகிறார். சர்வாங்க தகன பலி, சில போஜன பலி, இப்படி பலிகளிலே பல வகைகளை சொல்லி இதற்கெல்லாம் பலி செலுத்துங்க என்று சொல்லும் பொழுது அந்த பலியை யாரிடத்துல கொண்டு போய் கொடுத்து செலுத்த வேண்டும் என்றால் பிரதான ஆசாரியன் இடத்திலே அவன் கொண்டு போய் என்ன பண்ணணும், அந்த பலியை செலுத்தணும். அப்படி பலி செலுத்தும் பொழுது அந்த பலியை யார் கொண்டு வருகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்ப சொல்றாரு, அந்த பிரதான ஆசாரியன் அப்படிப்பட்ட காரியத்தை எப்படி ரியலைஸ் பண்ண முடியும் என்றால், வெறுமனே வெளியில பார்க்கும் பொழுது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வெளியில இருந்து உங்களை பார்த்து நீங்க அதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்வது எளிது. ஆனால் அவைகளை செய்யாம நான் வாழ்வது கடினம். இப்ப இந்த இடத்துல இந்த எபிரேய நிருபத்தை பவுல் எப்படி கொண்டு வருகிறார் என்று பார்க்கும் பொழுது, ஒரு மனுஷன் சொல்வது மாத்திரமல்ல, அவனுக்குள்ளும் அந்த பலவீனம் வரும் பொழுது அந்த பலவீனத்தையும் அவன் நிவர்த்தி செய்கிறவனாய் இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை என்னன்னா, மற்றவர்கள் கண்களில் இருக்கிற, மற்றவர்களுடைய காரியங்களில் இருக்கிற அநேக குறைகள், பிரச்சனைகள் மற்றவங்க பண்றதெல்லாம் தவறாகவும் குறைவாகவும் தெரிகிறது. ஆனால் அவைகளை காட்டிலும் அதிக குறைகள் நம்மிடத்தில் இருக்கிறது. இதைத்தான் பவுல் அந்த இடத்துல சுட்டி காமிக்கிறார் பாருங்க. பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறான். தானும் பலவீனம் உள்ளவனாய் இருக்கிறபடியால். ஆமென். அவன் பிரதான ஆசாரியனாய் இருந்தாலும் அவனுக்குள்ளும் என்ன இருக்கிறதா, பலவீனம் இருக்கிறது. இன்றைக்கு நாம் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் அவரவர்களுக்குள்ள மனுஷீகத்திலே ஒரு பலவீனம் இருக்கிறது. அப்படிப்பட்ட பலவீனத்தை மேற்கொள்ளுகிறதற்கு உண்டான காரியத்தை இந்த எபிரேயர் நிருபம் நமக்கு போதிக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம வெளியில பேசி, வெளியில சொல்லி, மற்றவங்களை குற்றப்படுத்தி, வீட்டில் பார்க்கலாம், இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற காரியத்தில் பார்க்கலாம், அநேகர் குற்றப்படுத்துகிறோம், காயப்படுத்துகிறோம். அநேகருக்கு சில நேரத்தில் நம்ம ரொம்ப கராராக இருக்கிறோம். ஒரு காரியத்தை இந்த வேளையில் யோசித்து பாருங்க. என்னிடத்தில் இருக்கிற குறைகள், என்னிடத்தில் இருக்கிற பலவீனங்களும் உண்டு. நம்ம எதை வெளியில தப்புன்னு சொல்றோமோ, எதை வெளியில அதிக குறைன்னு சொல்றோமோ, இன்னைக்கு அதே குறை, அதே பலவீனம் நம்மிடத்துல இருக்கிறதை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதைத்தான் வசனம் சொல்கிறது, தானும் பலவீனம் உள்ளவனானபடியால் அறியாதவர்களுக்கும் நெறி தப்பி போனவர்களுக்கும் இறங்கத்தக்கவனாய் இருக்கிறான். அப்ப ஒரு பிரதான ஆசாரியனுடைய ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நான் மற்றவங்களிடத்துல எப்படி சில காரியத்தை நான் பார்க்கிறேன். ஒரு போதகரின் இடத்துல இப்படியாய் சொன்னார், அவருடைய பிள்ளைகளின் நிமித்தம் சில பிரச்சனைகள் அவருடைய வாழ்க்கையில். நான் அவரிடத்துல கேட்டேன், ஏன் இப்படி இருக்கிறாங்க பாஸ்டர், என்னாச்சு, கவலைப்படாதீங்க, என்ன ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு நான் பேசும் பொழுது அந்த போதகர் என்ன இடத்துல இப்படியா சொன்னார், பாஸ்டர் நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா,
இப்படி சில குறைகளை என் பிள்ளைகளிடத்துல நான் பார்க்கிறது இன்னைக்கு இதே வழி இன்னைக்கு அநேக பெற்றோர் இடத்துல எப்படி இருக்கிறது, காணப்படுகிறது. இன்னைக்கு என் பிள்ளைங்க இந்த தப்பு பண்றாங்க அப்படின்னா இந்த தப்பை நான் என் பிள்ளைகள்னு ஒரு வகையில் பார்க்கிறேன். ஆனால் இந்த வழியை நான் எங்கே உணர்கிறேன்னா, இன்னைக்கு அநேக பிள்ளைகள் இதே போல பல இடங்களில் குடும்பத்தில் சில பிள்ளைகள் மீறி நடக்கும் பொழுது, சில காரியங்கள் பாவங்களை செய்யும் பொழுது அந்த பெற்றோருக்கு உண்டான வேதனையை நான் பார்க்கிறேன். எனவே இந்த வேதனை அவர்களுடைய வேதனையாக நான் பார்க்கிறேன். அவர்களுக்காக நான் அதிகமாக செபிக்கிறேன். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிற காரியம் என்னவென்றால், ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிறது, ஒரு தோல்வி வந்திருக்கிறது, இல்லை ஒரு குறை வந்திருக்கிறது என்றால், இந்த பலவீனம் உங்க வாழ்க்கையில மற்ற யாராவது ஒருத்தர் உங்க குடும்பத்திலேயோ இல்லை வேறு எங்காவதோ இதே பலவீனத்தோடு இருக்கிற ஜனங்களுக்காய் நீங்கள் பாரப்படும்படியாக கர்த்தர் ஏவுகிறார். ஆமென் சொல்லுங்களேன். உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை வந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு வியாதி வந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு சோர்வு வந்திருக்கலாம், உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம் வந்திருக்கலாம். இந்த மனக்குழப்பமும் இந்த சோர்வும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர்களை கீழ்ப்படுத்த அல்ல, அதே மனநிலையில் இருக்கிற வேற ஒருவருக்காய் ஜெபிக்கும்படியாகவும் இறங்கும்படியாகவும் கர்த்தர் ஏவுகிறார். ஆமென். எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பலவீனம் வந்த உடனே, ஒரு காரியம் வந்த உடனே இது நமக்கு என்று எடுத்து உட்கார்ந்து விடுகிறோம். நான் சொல்றேன், கர்த்தர் ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் என்றால் இதே சூழ்நிலையில் இருக்கிற வேற ஒருவருக்கு யாருக்காவது என்ன பண்ண சொல்றார், ஜெபிக்க சொல்லுகிறார். பிரதான ஆசாரியனுக்கே அந்த பலவீனம் இருக்குதான் சொல்றார். அந்த பலவீனம் அவன் எப்படி மற்றவங்களுக்கு ரியலைஸ் பண்ணுகிறான் என்றால், அவன் அந்த பலவீனம் அவனிடத்தில் அவன் பார்த்தபடினால இந்த பலவீனத்தை மேற்கொள்ள, இந்த பலவீனத்தை கழிக்க, இந்த பாவங்களிலிருந்து விடுதலையாக்க நான் பலி செலுத்துவேன். ஏனென்றால் அதே பலவீனம் எனக்குள்ள இருக்கிறது. உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை வந்துருச்சா, நான் சொல்றேன், ஒரு 10 கடன் பிரச்சனைகள் உள்ளவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பலவீனம் வந்துருச்சா, ஒரு 10 இதே பலவீனத்தில் இருக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. சில கால்வலி கைவலி ஏதாவது வந்துருச்சா, இதே போல எத்தனை பேர் பெரிய ஆஸ்பத்திரியில் அங்கங்க இருக்கிறாங்க. அந்த பலவீனங்களுக்காய் பாரப்படும்படியாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கிறார். சில காரியங்கள் சில ஒரு நமக்கு அனுமதிக்கப்படுகிறது என்னவென்றால், அதோடைய சுவையை நான் பார்க்கும் பொழுது அந்த பாரம் மற்றவர்களிடத்தில் வரணும். கடந்த வாரத்தில் நான் ஊருக்கு சென்றிருந்த போது என்னுடைய பெரியப்பா சில காரியங்களை பேசி கொண்டிருந்தார். ஒரு சிஸ்டருக்கு கையில் காலில் எல்லாம் பயங்கர ஏதோ ஒரு வியாதி மாதிரி பயங்கர பிரச்சனையா. அப்போ அந்த சிஸ்டர் ஒரு காரியத்தை ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்களாம். இந்த மாதிரி இதே பிரச்சனையில் இருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இந்த தோல்வியாதியோ இல்லை மற்ற காரியங்களோ இருக்கிற அநேகர் இருக்கிறாங்க, இவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக ஜெபித்து கொண்டே இருப்பாங்களாம். அப்படி ஜெபிக்கும் பொழுது தூரத்தில் இருக்கிற அநேகருக்கு இந்த ஜெபம் என்ன பண்ணுச்சா, சுகத்தை கொண்டு போனதை அநேகர் இந்த இடத்துல சாட்சியாக சொன்னதை கேட்டிருக்கிறார்கள். அப்ப சொல்றாங்க, அவர்களுக்கு வந்த பாரத்தை அவர்களுடையதாய் பார்க்காமல் இது மற்றவர்களது காரியத்தை கர்த்தர் எனக்கு உணர்த்துகிறார் என்று பார்த்த பொழுது அவர்களை வல்லமையுள்ளவர்களை கர்த்தர் மாற்றினார். நான் சொல்றேன், நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகள், ஒரு காரியம் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஆமென். அருமையான காலம் சென்ற சாம் ஜபத்துரை ஐயா தன்னுடைய ஒரு சாட்சியில் சொல்றார். அவர் சொல்றார், அவருக்கு பயங்கர ஹை சுகர், பயங்கர வியாதி, அந்த சுகர்னால வருகிற சில புண்கள், சில காரியங்களை பார்க்கும் பொழுது பயங்கர வேதனை. அவர் தன்னுடைய சாட்சியில் ஒரு காரியத்தில் ஒரு ஊழியரோட பகிர்ந்து கொண்டதை அந்த ஊழியர் ஒரு இடத்துல சொல்லுகிறார். அவருடைய அடக்க ஆராதனையில் சொல்லுகிறார். அவர் சொன்னாராம், ஒரு இடத்துல, நான் அநேகருக்காய் நான் ஜெபிக்கிறேன், எத்தனையோ 1000 பேருக்காய் நான் ஜெபிக்கிறேன், எத்தனையோ பேர் சுகமடைகிறார்கள், எத்தனையோ பேர் விடுதலை ஆகிறார்கள், ஆனால் என் சரீரத்தில் அந்த வியாதியிலே சுகம் இல்லை. அவர் சொல்ற, அப்படி நான் ஜெபிக்க போகிறதுக்கு முன்பதாக ஒரு மீட்டிங், திருப்பத்தூர்ல நடக்கிற ஒரு மீட்டிங்க்கு போறதுக்கு முன்பதாக, ஒரு வாரத்துக்கு முன்பதாக இந்த தொடையில் இருக்கிற சதையை அப்படியே அறுத்து எடுத்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அந்த வேதனையோட தான் அந்த மீட்டிங்க்கு போய் உட்கார்ந்து ஜெபிக்கிறாராம். நிற்க கூட முடியல, அவருக்கு கொஞ்சம் இந்த ஹேண்டிகேப் பிரச்சனை இருந்தபடினால அவருக்கு என்று ஒரு சில அரேஞ்ச்மெண்ட்ஸோட தான் நிற்பாராம். அப்படி நிற்க கூட முடியாதபடி அவர் ஜெபித்த போது இவர் சரீரத்தில் வியாதி சுகமாகல, பலவீனம் சுகமாகல, ஆனால் இவர் யார் யாருக்கெல்லாம் ஜெபித்தாரோ அந்த இடத்துல சுகம் உண்டாச்சா.
ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர்கிட்ட அவர் கேட்டார், ஆண்டவரே என்ன ஆண்டவரே, எனக்கு இந்த வியாதியில பலவீனத்துல சுகம் இல்லை, ஆனா அவர்களுக்கு சுகமாகிறது. ஆண்டவர் சொன்னார், உன் அந்த வேதனையை உன் சரீரத்தில் நீ உணர்கிறதுனால அந்த அந்த உணர்வு அவர்களை என்ன பண்ணுது, அவர்களுக்காய் ஜெபிக்கும்படியாக. எனக்கு வந்த வேதனை அவர்களுக்கு. இன்னைக்கு நமக்கு என்ன தெரியுமா, பட்டுப்பார் உனக்கு, எனக்கு வந்த வழி உனக்கு வந்தாதான். நான் சொல்றேன், கர்த்தர் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் நமக்கு உலகத்திற்கும் உண்டான வித்தியாசம் என்ன தெரியுமா, நாம் பட்ட வழி இந்த உலகம், என்னுடைய கஷ்டம் இந்த உலகம், என்னுடைய பாடு இந்த உலகம், என்னுடைய வேதனை இந்த உலகம். ஆமென். அநேக ஆண்டவருடைய பிள்ளைகள் வறுமையில் இருந்தாலும், சில கீழே இருந்தாலும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்க கர்த்தர் அழைத்து இருக்கிறார். ஆமென். சில போதகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வறுமையான நிலையில இருப்பாங்க, ஆனா அவங்க போய் ஆசீர்வாதத்துக்கு நேராக ஜெபிக்கும் பொழுது மனநிலை யோசிச்சு பாருங்க. நான் சொல்றேன், கர்த்தர் சில காரியங்களை கீழே வைத்திருக்கிற காரணம் என்ன தெரியுமா, அந்த வேதனைகளை அந்த தோல்விகளை தங்கள் மேலே ஏற்றுக்கொண்டு அந்த காரியத்தை வரவிடாமல் தடுக்கும்படியாக மேற்கொண்டு ஜெபிக்கும்படியாக கர்த்தர் பலவீனங்களை மேற்கொள்ளும்படியாக கர்த்தர் அழைத்து இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா இது ரொம்ப கஷ்டம். நம்ம நல்லா இருந்தா 4 பேருக்கு உதவி செய்வோம்னு சொல்லலாம், ஆனா நாம வேதனையில் இருக்கும் பொழுது அந்த காரியத்தை வரவிடாமல் தடுக்க ஜெபிப்பது. ஹல்லேலூயா. சில பேர் பார்த்துருக்கீங்களா, சில ஏதாவது ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு நின்றுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிடுவாங்க. நம்ம இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, இவங்கெல்லாம் நல்லா ஆசீர்வாதமாக இருக்காங்க, எனக்கு தான் பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு கால சூழ்நிலையில் அவர்களும் இந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னு நினச்சோன்னே இவங்களுக்கு மனசெல்லாம் அப்பாடா, இவங்களும் நம்ம கோஷ்டி தான், இவங்களுக்கும் என்ன மாதிரி தான் கஷ்டப்படுறாங்க, நான் கூட இவங்க என்னோட மேலே போயிட்டாங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு நினச்சிங்க. நான் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து கொடுத்த அனுபவத்தில் நீங்கள் இல்லை. நான் எந்த நிலைமையில வேணா இருக்கலாம். ஆமென். சொல்றேன், என்னுடைய பலவீனங்கள் எதை குறிக்கிறது என்றால், இந்த பலவீனங்களின் நிமித்தம் அங்க பலி செலுத்த வருகிறவர்கள் பாருங்க, 3வது வசனம் சொல்லுகிறது, அது நிமித்தம் அவன் ஜனங்களுடைய பாவங்களுக்காக பலியிட வேண்டியது போல தன்னுடைய பாவங்களுக்காக பலியிட வேண்டும். 2வது வசனத்திலே தானும் பலவீனம் உள்ளவன் ஆனபடியினாலே அறியாதவர்களுக்கும், சொல்லுங்களேன், அறியாதவர்களுக்கும் நெறி தப்பி போனவர்களுக்கும் இரங்கத்தக்கவனாய் இருக்கிறார். உங்களை எல்லாம் ஆண்டவர், நீங்கள் எல்லாம் தான் ஆசாரியர்கள், சொல்லுங்களேன். ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்ல, உங்களை எதுக்கு என்று ஆண்டவர் அழைச்சிருக்கிறார்னா, அறியாதவர்களுக்கும் நெறி தப்ப போனவர்களுக்கும் இரங்கத்தக்கவனாய் இருக்கிறீர்கள். இருக்கிறான்னு போட்டிருக்கு. ஆமென். நானும் போய் எங்க வழி சொல்றது, நான் போய் யாருக்கு ஆறுதல் சொல்றது, எனக்கு ஆறுதல் சொல்றக்கே திருச்சபையே, நீங்க ஆறுதல் இல்லாத நிலைமையில இருக்கிறீங்கன்னு ஆண்டவர் எதை தெரியுமா உணர்த்தினாரு, ஆறுதல் இல்லாதவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கும்படியான உணர்வை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதோடைய வேதனை உனக்கு தெரியும், தனிமையினுடைய வேதனை உனக்கு தெரியும், கடன் பிரச்சனையுடைய வேதனை உனக்கு தெரியும், அவமானத்துடைய வேதனை உனக்கு தெரியும். அந்த வேதனையை மற்ற நபர்களிடத்தில் வராதபடி தடுக்கும்படியாக கர்த்தர் உன்னுடைய பலவீனங்களை உனக்கு உணர்த்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். சொல்லுங்களேன். இந்த ஊழியம் கொஞ்சம் கஷ்டம் இல்லை. என்கிட்ட 1000 ரூபா இருக்கும் பொழுது அதில் எடுத்து 100 ரூபா கொடுக்கறது ஈஸி. என்கிட்ட 100 ரூபா கூட இல்லாத போது மற்றவனுக்கு வர வேண்டிய 1000 ரூபாய்க்காய் ஜெபிக்கிறோம் பாருங்க. நம்ம இன்னைக்கு நம்மளுடைய ஜெபம்ல எப்படி தெரியுமா இருக்கு, ஆண்டவரே என்ன போசிங்க, ஆண்டவரே என்ன நடத்துங்க, ஆண்டவரே எனக்கு கிடைக்கிட்ட, ஆண்டவரே. நான் சொல்றேன், ஆண்டவர் சுய பிரயோஜனத்திற்காக அல்ல, மற்றவர்களுடைய பிரயோஜனத்திற்காக கர்த்தர் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். சபை அதை புரிந்து கொள்ளணும். ஆமென். நீங்க படுகிற வேதனை வேற ஒரு இடத்துல வரக்கூடாது. வசனம் சொல்லி பாருங்க, அவன் மேலும் ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டாலும் ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானே ஏற்படுத்தல. ஆண்டவர் தான் அழைச்சார், நம்மளை ஆண்டவர் தான் அழைச்சார். உங்களை யாரும் மனுஷன் நான் அழைச்சனாலேயோ இல்லை யாராவது கூப்பிட்டனாலேயோ வரல. அவங்க கூப்பிட்டு இருந்தாலும் வரதற்கு காரணம் யாருன்னா ஆண்டவர் அழைத்திருக்கிறார். உங்களை ஆண்டவர் தான் அழைச்சார். நம்ம சில பேருக்கு கேள்வி, தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமோ, தெரியாம நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோமோ, தெரியாம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம
ஏற்றுக்கொண்டுட்டோமோ தெரியாம ஜெபம் பண்ணிட்டோமோ முதல்ல இருந்தது காட்டிலும் பிரச்சனை, நான் சொல்றேன் முதல்ல இருந்தது காட்டிலும் பிரச்சனை வேற, பிரச்சனை அதிகமா இருக்கலாம். ஆனா முதல்ல இருந்த மனநிலை எனக்கு இப்ப. ஆமென். யோபுனுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் வாழ்க்கையில பிரச்சனை வந்து திடீர்னு பயங்கர பெரிய இழப்பு, பயங்கர தோல்விகள், திடீர்னு வேலையெல்லாம் எடுக்கப்பட்டு இருக்கிற பிள்ளைகள், ஆஸ்திகள், சம்பத்துகள் எல்லாம் எடுக்கப்பட்டு போயிற்று. அவன் வாழ்க்கையில ஒரு ஜீரணிக்க முடியாத நிலைமை, சரீரத்துல வியாதி. ஆண்டவர் ஒரு காரியத்தை உணர்த்துறார், நீ உன்னை குற்றப்படுத்துகிற நண்பர்களுக்காக நீ என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு. அவன் எப்படி இருக்கும் மனநிலை, அவன் இருக்கிற சூழ்நிலையில அவனை வந்து ஒருத்தன் காயப்படுத்தி, அவனை வந்து ஒருத்தன் துக்கப்படுத்தி, அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கி, அவனை எப்படியாவது விழ பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்ற, நீ அவனுக்காக ஜெபம் பண்ணு. எனக்கு பைபிள்ல ரொம்ப, நான் விளையாட்டா சொல்லுவேன் எப்போதும் எல்லாத்துக்கிட்டையும், ரொம்ப பிடிச்ச வசனம் எதுன்னு கேட்டா பின்னும் எலிகு. பைபிள் இருக்கிற சின்ன வசனம் எது? பின்னும் எலிகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வரும், பார்த்துருக்கீங்களா? யோபு 36:1 அப்படி நிறைய இடத்துல வரும். பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில மாற்றம் வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் எலிகு. மீதி இருக்கிற தோமா, அந்த எலிபாஸ், தேமார் இவங்கெல்லாம் பேசும் பொழுது இவனை குற்றப்படுத்தி பேசுறாங்க. யோபுவை அவனுடைய இல்லாத நிலைமையை பார்த்து, ஏய் நீ உன்னுடைய ஏதோ எங்களுக்கு செய்யாம தப்பு பண்ணியிருக்கிற, எங்களுக்கு செய்யாம ஏதோ போய் பாவம் பண்ணிட்டு இங்க வந்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிற, அதனாலதான் ஆண்டவர் உன்னைய அடிச்சிட்டாரு. யோபு போல நீதிமான ஒருத்தர் இல்லைன்னு வசனம் சொல்லுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இவனை தாக்கி பேசுறாங்க. தாக்கி பேசினோன்னு யோபுவால ஏற்றுக்கொள்ள முடியல. அத்தனை பேர் இது பண்றாங்க. ஆனா இந்த எலிகுன்னு ஒருத்தன் பேச ஆரம்பிக்கிறான் பாருங்க. எலிகு தான் தேவனுடைய கிருபைகளையும் தேவனுடைய மகத்துவங்களையும் பேச ஆரம்பிக்கிறான். தேவனுடைய கிருபைகளும் மகத்துவங்களும் உள்ள போகும் பொழுது யோபு நண்பர்களுக்காய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். நான் சொல்றேன், தேவனுடைய நன்மைகளையும் கிருபைகளையும் புரிந்தவர்கள் மற்றவர்களுக்காய் இறங்க ஆரம்பிக்கிறார்கள். ஹல்லேலூயா. நான் படுற கஷ்டம் மற்றவங்க படுறாங்கன்னு நினைச்சிட்டு அப்பாடா என் கூட ஒருத்தன் டீம் சேர்ந்துட்டான்னு நினைக்காதீங்க. சில பேருக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கு. நானே கஷ்டப்படுறேன், என்னோட நீ மேலே போயிடுவியா? இந்த எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறத பார்த்துருக்கீங்களா? நம்ம கூட 10 பேர் இருப்பாங்க. 10 பேருமே ஃபெயில் ஆகிட்டா இவனுக்கு சந்தோஷம். 10 பேரில் 9 பேர் ஃபெயில் ஆகி இந்த ஒருத்தன் பாஸ் ஆகிட்டு போயிட்டேன்னு வைங்க, 9 பேர் விரோதியாக மாறிடுவாங்க. ஏண்டா என் கூடவே இருந்துட்டு நீ இதில் வேற போட்டி நடக்கும். நான் ஒரு சப்ஜெக்டில் ஃபெயிலு, நீ எத்தனை இதில் ஃபெயிலு? சில பேர் சொல்லுவாங்க, நான்லாம் 3 சப்ஜெக்டில் ஃபெயிலுமா. ஒருத்தன் 1ல் தான் ஃபெயில் ஆகிருப்பான். அந்த 1ல் ஃபெயில் ஆனவன் மேலே கோபம் என்னன்னா, இவன் 3ல் வாங்கியிருக்கானா, அவன் 1ல். அவன்கிட்ட போயிட்டு, டே நீ ஆச்சு 1ல் தான்டா, பரவாயில்லடா தப்பிச்சிட்டடான்னு யாராச்சும் சொல்கிறாங்களா? நான் சொல்கிறேன், விளங்காத கோஷ்டிக்கு. ஹல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துடைய மனநிலை அப்படிதான் இருக்கு. நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், பவுல் சொல்கிறாரு, நான் நெருக்கப்பட்டும் குத்தப்பட்டும் காயப்பட்டும் அவமானப்பட்டு இருந்தாலும் நான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியா நான் என்ன பண்றேன், ஜெபிக்கிறேன். ஆண்டவர் சில காரியங்கள் நம்மளை அனுபவித்ததற்கு காரணம் என்னன்னா, இந்த வேதனையை சுமக்கிறது ஒரு ஆசீர்வாதம். நீ நினைச்சிட்டு இருக்கீங்க, என் வாழ்க்கையில ஏதோ ஒரு பாடு வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, பலவீனம் வந்துருச்சு சொல்றேன். இது நான் சொல்றேன், கர்த்தர் கொடுத்த பாக்கியம். ஆண்டவர் எனக்கு இந்த இடத்துல வச்சது உணர்த்துறதுனால சொல்றேன். நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது வேற தெரியல. யார் கூட ஆண்டவர் தீர்க்க தரிசனமா பேசி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில சில காரியங்களை கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறார், சந்தோஷப்படுங்க. சில அவமானத்துக்காக சந்தோஷப்படுங்க, சில பலவீனத்துக்காக சந்தோஷப்படுங்க. நான் சொல்றேன், இது ஒரு பெரிய, இது எல்லாருக்கும் கிடைச்சிடாது, எல்லாராலையும் தாங்கிட முடியாது. ஏனென்றால் இப்படிப்பட்ட பாக்கியத்தை ஏன் கொடுத்திருக்கிறார் என்றால், இந்த நிலையில இருக்கிற 1000 பேருக்காக ஊக்கமாய் ஜெபிக்கும்படியாக கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் தனியா இருக்கிறேன்னு நீ ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? நான் சொல்றேன், இந்த தனிமையில இருக்கிற அநேகருக்கு நீங்கள் ஜெபிக்கும்படியாக கர்த்தர் உங்களை ஏவுகிறார், இறங்கும்படியா. வசனம் தான் சொல்லுகிறது, அறியாதவர்களுக்கும் நெறி தப்ப போனவர்களுக்கும் இறங்கத்தக்கவனா இருக்கிறான். இன்னைக்கு வார்த்தை தான். நான் எடுத்துட்டு வந்த காரியம் வேற, ஏதோ ஆண்டவர் உங்களோட பேசுகிறார். நெறி தப்பி போனவர்களும் அறியாதவர்களுக்கும் இறங்குகிறவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அநேகர் உங்களை நோக்கி வர போறாங்க. நான் சொல்றேன், உடனே தம்பி இது இப்படிதான் இருக்கும் அப்படிலாம் இருக்குன்னு நான் சொல்லுவேன், வேதனை எனக்கு தெரியுது.
கர்த்தர் வேதனையை மாற்றுவார். ஆமென். இந்த தனிமையை மாற்றுவார், இந்த பலவீனத்தை மாற்றுவார், இந்த கடன் பிரச்சனையை மாற்றுவார், இந்த அவமானத்தை மாற்றுவார். இறங்கத்தக்கவனாயிரும். ஹல்லேலூயா. அது நிமித்தம் அவன் ஜனங்களுடைய பாவங்களுக்காக பலியிட வேண்டியது போல தன்னுடைய பாவங்களுக்காக பலியிட வேண்டியதா இருக்கிறது. ஆமென். ரெண்டு காரியம் நடக்குது பாருங்க. இவன் மற்றவர்களுக்காகவும் செய்கிறான், தனக்காகவும் செய்கிறான். ஒருத்தருடைய லைஃப்ல 2 காரியம் மஸ்ட். நீங்க உங்களுக்காகவும் பிரயோஜனமா இருக்கணும், நீங்க மற்றவர்களுக்காகவும் பிரயோஜனமா இருக்கணும். இப்போ இங்க ஒரு பலியை செலுத்துகிறத பார்க்கிறோம். இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா நீங்க ஏற்றுக்கொள்றீங்க பாருங்க. இந்த காரியத்தை கர்த்தர் சில நபர்களுக்கு உண்டான மாற்றத்தை கொடுக்கும்படியாக இதை எனக்கு அனுமதித்திருக்கிறார், சந்தோஷம் ஏற்றுக்கொள்றீங்களா? இது ஒரு பலி. சொல்லுங்களேன். இப்ப நீங்க மற்றவர்களுக்காக ஒண்ணு செய்யறீங்க பாருங்க, இறங்குகிறீங்க பாருங்க, அது ஒரு பலி. ஆமென். இந்த பலி எனக்கு நான் செலுத்துகிற பலி. இதுல இந்த பலியில கொஞ்சம், ஏன்னா பலின்னு சொல்லும் பொழுதே பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, நல்லா சந்தாக வெட்டி, துண்டு துண்டாக தட்டி, உள்ள இருக்கிற குடலெல்லாம் உருவி, சில காரியங்கள்லாம் அப்படி சொல்லியிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா, வகை வகையா அறுத்து பலிபீடத்தின் மேல வச்சு சுட்டரிக்கிறது. இப்ப 2 பலிகளை குறித்து பார்க்கிறோம் பாருங்க. ஒரு பலி என்னுடைய காரியத்திற்காக உண்டாகிற பலி. என்னுடைய காரியத்திற்காக உண்டாகிற பலி என்று சொல்லும் பொழுது இந்த பலி செலுத்துதல் என்றது ஆங்கிலவாதத்தில் ஆஃபர் சாக்ரிஃபைஸ். ஆஃபர் சாக்ரிஃபைஸ் சில காரியத்தை தியாகம் என்று சொல்லுகிறார்கள். நான் இப்படியா சொல்லுகிறேன், தியாகம் என்று சொல்வதை விட சுட்டரிக்கிற பலி. இது சுட்டரிக்கிற பலி என்றால் நீங்கள் தேவன் மேல கொண்டிருக்கிற அன்பினால சில உலகத்தின் காரியங்களை வெறுத்து சுட்டரிக்கணும். இந்த அன்பு என்னவென்றால் பாருங்க, பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல கொஞ்சம் வெறுப்பா இருந்தார். நல்லா பேசுங்களேன். அன்பா இருந்தார். ஆனா அந்த அன்பை யாருக்காக கொடுத்தார்னு பார்த்தா நமக்காக கொடுத்தார். நம்மேல கொண்டிருந்த அன்புக்காக கொடுத்தார். எடுத்து வாசிக்கலாம். 1 யோவான் புத்தகம் 3ஆவது அதிகாரம் 16 to 19 வரைக்கும். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு என்னதென்று அறிந்திருக்கிறோம். நாம் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்கு தேவ அன்பு நிலை கொள்கிறது எப்படி? என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். ஆமென். இங்க பிதாவாகிய தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை ஜீவனை கொடுக்கும்படியாக அனுப்பினதற்கு காரணம் உங்கள் மேல என் மேல வைத்த அன்பு. இந்த அன்பினால தாம் நேசித்த ஒரு காரியத்தை சுட்டரிக்கும்படியாக பலி செலுத்தும்படியாக பிதாவாகிய தேவன் ஒப்பு கொடுத்தார். பாருங்க, நாம ஒரு பலி செலுத்தணும் அப்படின்னா இந்த உலகத்துல நாம அதிகமாய் நேசிக்கிற ஒரு காரியத்தை சுட்டரிக்கிறதன் பலி. அந்த பலியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க அதிகமாய் நேசிக்கிற ஒரு காரியத்தை கர்த்தருடைய சமூகத்துல பலி செலுத்துவது உங்க வாழ்க்கையில மிகுந்த ஆசீர்வாதம். ஆமென். அதனாலதான் சின்ன வயசுல இருந்தெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்துல தலைப்பிள்ளையா இருந்தா ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்துருவாங்க. எங்க ஆவிக்குரிய குடும்பத்திலாம் பார்த்தீங்கன்னா தலைப்பிள்ளை என்ன பண்ணிடுவாங்க, ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு ஐயோ என் பிள்ளை அதெல்லாம் இல்லை, நல்லா படிச்சு பெரிய ஆளாய். நான் சொல்ல படிச்சு பெரிய ஆளாகிறது வேற, ஆகணும். முதன்மையாக்கப்பட்டு ஒரு காரியத்தை கர்த்தருடைய சமூகத்துல பலி செலுத்துறது, ஒப்பு கொடுக்கிறது, கமிட் பண்றது, இது ஒரு சாக்ரிஃபைஸ். ஏன்னா பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை இந்த பூமிக்கு ஊழியம் செய்யும்படியாக கொடுத்து அந்த குமாரனை ரத்தம் சிந்த வைத்து
பலி செலுத்த செய்து காண்பித்தார். அந்த பலி வந்தபடியினாலே இந்த உலகத்திற்கு ரட்சிப்பு வந்தது. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில எதையெல்லாம் நீங்க அதிகமா நேசிக்கிறீங்களோ கர்த்தருடைய சமூகத்துல பலி செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது, சுட்டரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆபிரகாம் 25 வருடங்களுக்கு பிறகு, வாக்குத்தத்தம் பெற்று 25 வருடங்களுக்கு பிறகு ஈசாக்கை பெற்றுக்கொள்கிறான். ஆண்டவர் கேட்கிறார், ஈசாக்கை கொண்டு கொடூர தேவனா இருப்பார் போல, 25 வருஷம் இந்த அந்தான்னு ஆகி போய் பலியை கொண்டு வர, குழந்தை பிறந்து இப்போ குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருக்குது, நைட்டு திடீர்னு தூக்கத்தில் பேசிட்டாரு, கொண்டுட்டு வா, பலியை கொண்டுட்டு வான்னு நினச்சி பாருங்க. இவர் சாராயிலுக்கு கூட சொல்லலை, வேற யாருக்கும் சொல்லலை, ஈசாக்குக்கும் சொல்லலை. ஈசாக்கை கூட்டிட்டு போயிட்டான். கூட்டிட்டு போய் அந்த பலிபீடத்து மேலே வச்சு கட்டி அருவாளை ஓங்கும் பொழுது ஆண்டவர் பேசுறார். கொஞ்சம் விட்டுருந்தா என்ன பண்ணியிருப்பான்? போட்டிருப்பான். ஆண்டவர் ஒரு காரியத்தை ஆபிரகாம் இடத்துல அதை பார்த்தார் பாருங்க. தேவன் மேல இருக்கிற அன்பின் நிமித்தம் இந்த பூமியில் இருக்கிற எல்லாத்தையும் சுட்டரிக்க ஆபிரகாம் தயாரா இருந்தான். ஆமென் சொல்லுங்களேன். அதற்கு முன்னாடி ஆண்டவர் ப்ரூவ் பண்ணல, ஆண்டவர் இப்படிதான் அப்படிதான் எதையும் செய்து காண்பிக்கல, வார்த்தை மாத்திரம் வந்துச்சு. ஆபிரகாமுக்கு சகலமும் சௌக்கியமாக இருந்த பொழுது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல, ஆபிரகாமின் அப்பா தேராகு இந்த சிலை செய்கிறவன், சரி, அவன் இந்த நிம்ரோத்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க. நிம்ரோத் தேசத்தின் பிரபு. அந்த தேசத்தின் பிரபுடைய ஒரு வைஸ் பிரசிடென்ட் தான் யாரு? ஆபிரகாமுடைய அப்பா தேராகு. அப்ப அவ்வளவு பவர்ஃபுல் மேன், அவருக்கு சைடு பிசினஸ் தான் சிலை செய்யறது. இப்படிப்பட்ட ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருக்கும் பொழுது எந்த இதுக்கும் குறைச்சல் இல்லை. ஆபிரகாமோடு தேவன் பேசுகிறார், இவைகளெல்லாம் விட்டு புறப்பட்டு வா. ஆபிரகாம் சொல்ற எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்றான்? புறப்பட்டு போறான். புறப்பட்டு போகிறதற்கு என்ன வேணும்? அந்த எந்த காரியமும் இல்லை. இன்னைக்கு நம்ம எல்லாம் பார்த்து ஒரு மணி நேரம் வந்து ஜெபம் பண்ணுங்க பிரதர். ஐயோ எனக்கு விட்டுட்டே வர முடியாதபடி வேலை வேலை வேலை. நான் சொல்றேன், குழிக்குள்ள போற வரைக்கும் வேலை இருக்கத்தான் போகுது. சொல்லுங்களேன், பேச்சு வராதே. சில நாய்கள் பார்த்துருக்கீங்களா? குடு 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 குடுன்னு அங்கே ஓடும், குடு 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 குடுன்னு இங்கே ஓடும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கு நிற்கிறதுக்கு நேரமும் இல்லை வேலையும் இல்லை. இன்னைக்கு நம்ம எங்கள் வீட்டில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் உட்காந்துருக்கிறேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூம்லேருந்து இந்த ரூமுக்கு நடக்கிறாங்க, இங்கேருந்து இங்கே நடக்கிறாங்க. ஒரு 10 தடவை கிராஸ் ஆகி போயிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே குறுக்க முறுக்குன்னு போயிட்டு வராங்க. நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன், என்னடா இது ரொம்ப பிஸியாக இருப்பாங்களோ. அப்புறம் பார்த்தா இங்கேருந்து அங்கே போய் நின்று யோசிக்கிறாங்க, என்னமோ எடுக்க வந்தோமே அப்படின்னு. ஸோ இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்று என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் யோசிக்கிறாங்க, இது என்னென்ன பண்ணணும் இப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் திடீர்னு இங்கே இருக்குமோ அப்படின்னு போகிறாங்க. இன்னைக்கு நம்ம வேலை செய்கிறோம், வேலை செய்யாமல் கிடையாது. ஆனால் நான் சொல்கிறேன், சில காரியத்தை விட்டு வா, சிலதை தள்ளிட்டு வா, கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி வா, பலி செலுத்து. சில உன்னுடைய பலனை கத்திருக்கிறாரா, பலி செலுத்து. உனக்குள்ள இருக்கிறத என்ன பண்ணு, பலி செலுத்து. பாருங்க, ஆபிரகாம் அந்த ஈசாக்கு இடத்துல கையை ஓங்கி ஆண்டவர் பேசுற, போத நிறுத்தி, நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு. ஆண்டவர் ஒரு காரியத்தை ஆபிரகாம் பார்த்துட்டார். அவன் நான் என்னைக்கு சொன்னனோ, இன்னைக்கு குழந்தைய பெற்றெடுத்து இந்த குழந்தைய ஒப்பு கொடுக்கிற வரைக்கும், சில நேரத்தில் ஆண்டவர் சில பலிகளை எப்படி பார்க்கிறார் அப்படின்னா, அவன் கடைசி மணி துளி வரைக்கும் அதில் நிற்கிறானா, நிலைத்திருக்கிறானா. இந்த இடத்துல யோவான்ல தானே சொல்லுகிறார், தன் சகோதரன் இடத்துல அன்பு கூற வேண்டிய அந்த அன்பை எதோடைய அன்பா பார்க்கிறார்னா, அவர் மேல செலுத்த வைத்திருக்கிற, அவர் அவனுக்குள்ள கொடுத்திருக்கிற அன்பு. இப்ப அந்த அன்பிற்காக தன் மகனையும் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறான். ஒரு காரியம் தெரியுமா, அந்த ஆண்டவருக்கு நேரா பலி செலுத்துறத ஈசாக்கு பார்த்தபடியினால, அதற்கு பிறகு ஈசாக்கு ஆபிரகாமுக்கு உண்டான உறவுல பெரிய துண்டிப்பு வந்துச்சு. பயம், இந்த மனுஷன் கூட நான் இருந்தேன் அப்படின்னா
எப்பயாவது இவன் கத்தரிக்காக போட்டுருவானே. இவன் போய் அம்மா, இது உண்மைங்க, சாராலும் ஈசாக்கும் தனியாக தான் இருந்தாங்க, ஆபிரகாம் தூரமாக தான் இருந்தார். நான் சொல்கிறேன், சில ஆண்டவர் சில வைராக்கியத்தை உங்கள்கிட்ட பார்க்குறார். எனக்காக, என் மேல் இருக்கிற அன்புக்காக நீ சகலவற்றையும் நீ இழக்க தயாரான்னு பார்க்குறார். நான் சொல்கிறேன், வெளியில் உள்ளவங்களுக்கெல்லாம் அப்படின்னு இல்லை, சபையில் இருக்க நீங்கள் கர்த்தருக்காக ஒரு விசேஷிக்கப்பட்டவைகளை இழக்க தயாராக இருக்கிற பலி செலுத்துதலை, இருதயத்தை கர்த்தர் உங்களிடத்துல பார்க்க வாஞ்சிக்கிறார். ஹல்லேலூயா. சொல்றேன், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், விடுதலையாக்குவார், கண் கலங்காத திகையாதே மனமேன்னு சொல்றது ஈஸி. நான் இதெல்லாம் ஒரு சாதாரண காரியம். நான் சொல்றேன், ஆண்டவர் ஒரு மிலிட்ரி மாதிரி ஒரு பவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார். மிலிட்ரி பார்த்துருக்கீங்களா? தேசம் விடுதலையாகணும் அப்படிங்கிறக்காக அவன் சிறையில் இருக்கிற மாதிரி சூழ்நிலையில் இருப்பான். மரத்துக்குள்ளேயும் செடிகளுக்குள்ளேயும் பொந்துகளுக்குள்ளேயும் ஒளிந்து. நான் சில காரியத்தை கேட்டேன் பாருங்க. சியான்சின்னா அது பேர் என்ன மலை? சியான்னா ஒரு மலை இருக்கிறதுல உயரமான மலையில் ஒரு ஆர்மி ட்ரூப்பை கூட்டிகிட்டு போனாங்கன்னா ஒரு வருஷம் அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்களாம், தங்க வைப்பாங்களாம். அங்கே தங்க வச்சு அந்த எல்லை பகுதியை பாதுகாக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அங்கே அந்த உயர்ந்த மலையில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் -50 போகுமாமா. -50 போகும்போது தப்பி தவறி ஐஸ் கால்குள்ளே போச்சுன்னா காலை கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருமா. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலாம் ஒரு ஆர்மி போய் இருக்குதுன்னா அது பேர் என்ன, ஜாலியா? நான் சொல்றேன், அது ஒரு பவர். யாருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கோ, யாருக்கு அந்த வில் பவர் இருக்கோ, யாருக்கு அந்த பலன் இருக்கோ, அவர்களை நம்பிதான் அந்த எல்லையை, தேசத்தின் எல்லையை ஒரு தேசம் கொடுக்கிறது. என்றால் நான் சொல்றேன், உன்னை நம்பி ஆண்டவர் ஒரு எல்லையை கொடுக்கணும் அப்படின்னா உனக்குள்ள அப்படிப்பட்ட வைராக்கியத்தையும் தைரியத்தையும் நீ சில காரியங்களை பலி செலுத்துகிறதையும் பார்க்கணும். தேவனின் கையில் அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும். நான் சொல்றேன், கொடுப்பது நீ அனுபவிப்பதற்காக அல்ல. சில நேரத்தில் பலவீனத்தில் இருப்ப, சில நேரத்தில் ஆசீர்வாதிக்கப்படுவ. நீ பலவீனத்தில் இருக்கும் பொழுது ஜெபிக்கிறேன் என்றால், நீ ஆசீர்வதிக்கும் போது தேவன் எதற்காக அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், நீ பலவீனத்தில் இருக்கும்போது ஒருத்தனுக்கு ஜெபித்தில, அந்த ஜெபித்த சகோதரனுக்கு நீ ஆசீர்வதிக்கும் போது கொண்டு போய் கொடுப்பதை தேவன் விரும்புகிறார். நம்ம நல்ல ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க. 1 யோவான் புத்தகத்தை 3ஆம் அதிகாரம் 16-19. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே. பாருங்க, நல்லா வச்சுக்கோங்க. இப்ப ஃபர்ஸ்ட் சொன்னேன், அவர்கள் நெறி தப்பி போனவர்களுக்காகவும், சொல்லுங்களேன், அறியாதவர்களுக்காகவும் இறங்கத்தக்கவனா இருக்கிறான்னு சொல்லிட்டு, இப்ப ஜெபம் பண்றீங்க, அவங்களுக்காக பரிந்து பேசுறீங்க. அடுத்து, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறீர்கள். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து நீங்க இதுதான் பாருங்க. சொல்லுங்க, இந்த கருத்துல ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுக்க போறார். கரங்களில் ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்களேன். ஆஸ்தி உடையவர்களை மாற போறீங்க. எங்க இந்த சைடு சத்தம் இல்லையா? பஸ்ட் கேக்குறீங்க. நாளைக்கு இருக்க பிரச்சனையை கேட்டா நீங்களும் அந்த சைடு ஓடி போயிருவீங்க. நீங்க பாங்க, நீங்க வாட்டுக்கு சும்மா நல்ல விசுவாசத்தோட சொல்லுங்களேன், இந்த கை ஆஸ்தி உடையதாய் மாறும். சொல்லும் பொழுது எனக்கு 65 வயசு ஆச்சு, மாசம் இவ்வளவு வருது, இதை வச்சு நான் எப்படி ஆஸ்தியும், உங்கள் ஞானம் இயேசுவின் நாமத்தினால பாதாளத்தில் கட்டப்படுவதாக, கர்த்தருடைய ஞானம் வெளிப்படுவதாக, இந்த கை ஆஸ்தி உள்ளதாக மாறும். சொல்லுங்களே, வலது கையை உயர்த்தி. ஆஸ்தி உள்ளவனாய் மாறும் பொழுது சொல்லு, சகோதரனுக்கு குறைச்சல் உண்டு என்று. இப்ப இதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். கையில எல்லாம் கிடைக்க போகுது. அப்ப இந்த கையை வச்சு நீ இதுவரைக்கும் ஜெபம் பண்ண, இப்ப ஜெபம் பண்ணோன்னா திடீர்னு ஆண்டவர் உங்க கையில் ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு. இப்ப இந்த ஆசீர்வாதத்தை வாங்கி என்ன செய்ய போற அப்படின்னா, குறைச்சல் உண்டானவர்களுக்கு சொல்லுங்க. நானு, என் பிள்ளை, என் பையன், ரைட்டு,
உனக்கு உதவி செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்லாத. கர்த்தர் ஒரு சபையை ஆசீர்வதிக்கிறார் என்றால் குறைச்சல் உள்ளவர்களை சந்திக்கும்படி ஆசீர்வதிக்கிறார். யாருக்காவது உன் நிமித்தம் உதவி செய்ய முடிந்து அந்த உதவி நிமித்தம் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான், உதவி செய். சில பேருடைய உதவி என்ன தெரியுமா, எப்படி தெரியுமா இருக்குது? உதவியில ரொம்ப கவனமா இருக்கும். இவன் நிமித்தம் நமக்கு ஏதாவது வேலை ஆகுமோன்னு உதவி கிடையாது. அவனை குழியிலிருந்து தூக்குகிறக்கு உதவி. திடீர்னு ஒருத்தன் கேட்பான், 500 ரூபா கேட்பான். அவன் எதுக்கு கேட்பான்னு நமக்கு தெரியும். எங்கேயாவது போறக்கு, டாஸ்மார்க் போறக்கு கேட்பான். நம்ம 500 ரூபா தூக்கி கொடுத்துட்டு இவனால நாளைக்கு நமக்கு பெனிஃபிட்னு நீங்க நினைச்சீங்கன்னா 500 ரூபா இல்லை 5 லட்ச ரூபா போயிரும், பார்த்துக்கோங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு காரியத்தை கொடுக்கும் பொழுது அந்த நீ செய்கிற உதவி அவனை குழியிலிருந்து தூக்குகிறதா? நம்ம செய்கிற உதவி எப்படி இருக்கணும்? அவனுடைய காயத்தை கட்டுகிறதா? அவனுடைய இருளிலிருந்து வெளிச்சம் வருகிறதா? நம்ம இன்னைக்கு அநேக உதவிகளை செய்வது கூட எப்படி செய்யணும்? அது நிமித்தம் எனக்கு நாளைக்கு எனக்கு யூஸ் ஆவான்னு நீ உதவி செஞ்சினா அது பேரு பலி இல்ல, அது பேரு உன்னுடைய சுய பிரயோஜனம். நீ செய்கிற உதவி அவனை மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவளா மாற்றணும். தேவனுக்கு மனுஷனுக்கு உண்டான வித்தியாசம் அதான். தேவன் இந்த பூமிக்கு வந்த போது பாருங்க, ஏற்கனவே இந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் சில காரியங்களை சொல்லியிருக்கிறேன். ஆண்டவர் ஏன் ரோமர் பீரியட்ல தெரிஞ்செடுத்து வந்தாருன்னு தெரியுமா? அத்தனை பேருக்கு கேட்காதவர்கள் இன்றைக்கு கேட்டுக்கொள்ளுங்க, நான் சீக்கிரமா சொல்லிட்டு போறேன். ரோமர் குடியிருப்பு காலத்துல தான் ஒரு முறையை இன்ட்ரோடியூஸ் பண்ணினார்கள். என்னவென்றால், ரோமர் எங்கெல்லாம் போய் கேப்சர் பண்றாங்களோ, பிடிக்கிறாங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருக்கிற ஜனங்களை சிறையிருப்புக்குள்ள கொண்டு வர மாட்டாங்க. அங்க இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் சிட்டிசன்ஷிப் கொடுத்து அந்த ஜனங்களுக்கு உண்டான நன்மைகளை நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, இன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு உங்களுக்கு அமெரிக்க தேசத்துல உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சிட்டிசன்ஷிப் கொடுத்து நல்ல வேலையும் கொடுக்குறோம், வந்து விடுங்கன்னா போயிருவீங்களா மாட்டீங்களா? பிரைஸ் தி லார்ட் பிரதர், கர்த்தருக்கு சித்தமா இருந்தால் விடுவீங்களா? கர்த்தருக்கு சித்தமே இதுதான் சொல்லிடுவீங்க. உங்களை தான் சொல்றேன். அப்ப ஒரு நல்ல அந்த காலத்துல ரோமர் தேசங்கிறது ஒரு நல்ல பெரிய பவர்ஃபுல் தேசம், நல்ல வல்லரசு தேசம். இப்படிப்பட்ட தேசத்திலிருந்து குடியுரிமை வழங்கி அந்த தேசத்து குடிமக்களை மாற்றி அந்த தேசத்துடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுக்கும் பொழுது அங்க இருக்கிற ஜனங்களுக்கு தேசத்தை விட்டு வெளியில வரக்கு மனசே இருக்காது. ஏன்னா குறைவில் இருந்த ஜனங்கள், சில கேள்விக்குறியோட இருந்த ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்பொழுது அதை என்ன பண்றாங்க? ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில தான் ஆண்டவர் அந்த பீரியடை செலக்ட் பண்ணி வருகிற ஆண்டவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, அவர் கொடுக்கிற கிருபை அவனை கீழே விழத்தக்க அல்ல, அவனுக்குள்ள இருக்கிற ராஜ்யத்தை கட்டும்படியாய். ஆமென் சொல்லுங்களேன். அவன் உதவியை வாங்குறவனா மாத்திரம் இல்ல, அவன் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவனாகவும் இருக்கணும்னு ஆண்டவர் வாஞ்சிக்கிறார். நாம செய்ய போகிற உதவி, நாம செய்ய போகிற காரியங்கள் அவனை உருவாக்கி விடுகிற விதமாய் இருக்கணும். இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்டவங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்னா, எப்பவுமே அவன் நம்மளை பார்த்துட்டே இருக்கணும். அவனுக்கு நல்ல உதவி செய்வோம், பார்த்துருக்கீங்களா? அண்ணா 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 அப்படின்னு சொன்னானா, என்னடா சரி இந்த அப்படின்னு கொடுக்கறக்கு ரெடி. ஆனா இதே அண்ணா இல்லைண்ணா அதெல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னானா, நீ என்கிட்டே பேசுறே, நீ உனக்கு வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கிறேன். ஆண்டவர்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? நீங்கள் நானும் ஆண்டவருடைய இடத்துல இருந்தோன்னு ஒரு உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க. ஆதாம் ஏவாளையும் படைச்சு ஏதேனுக்குள்ள விட்டுட்டு ஆண்டவர் சொல்ற, நான் எல்லாவற்றையும் வச்சுட்டேன், உன்னுடைய இஷ்டம் அப்படின்ட்டார். நீ எதை சாப்பிட்றியோ இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். நீங்கள் நானுமா இருந்திருந்தோம் அப்படின்னா அவன் கை காலையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு, என்ன அங்கே பாரு கைகள் போட்டு பழத்தை பறிக்க போகும்போதே ஆண்டவருக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? பறிக்க போகும்போது இங்கே டேய் என்னடா சொன்ன, என்னடா பண்ணிட்டு இருக்க, நிறுத்து. ஏன்னா ஆண்டவர் தனக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆளுகை செய்யணும்னு நினைச்சிருந்தாருன்னா அவன் கையை பிடிச்சி தடுத்து நிறுத்துமாதில்ல, நீ செய்யாதன்னு நிறுத்தி இருப்பார். ஆனா ஆண்டவர் ஒரு மனுஷன் சுயமாய் இயங்குவதை வாஞ்சித்தார்.
அந்த சுயமாய் இயங்குவதிலே தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டியதை வாஞ்சித்தார். நம்மளுடைய பாலிசி என்னன்னா, ஒருத்தன் செய்யணும், அவன் செய்யணும், அவனை எனக்கு பிடிச்ச மாதிரி செய்ய வைக்கணுங்கிறத நம்மளுடைய நோக்கம். புரிஞ்சுச்சா புரியல? பக்கத்துல தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாம் கொஞ்சம் இப்படி 7ஆம் வானத்துல 3ஆம் வானத்துல போய்கிட்டு இருக்கீங்க. சோத்திரம், அல்லேலூயா. இன்னைக்கு நம்மளுடைய வாஞ்சல் என்னன்னா, ஒருத்தன் இப்போ எங்க மாமாட்ட போய் ஒரு வழி கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கோயம்புத்தூர்ல எல்லா வழியும் தெரியும். இவர் வந்துட்டு இந்த மாதிரி இங்கே இடத்துக்கு போகணும், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அப்படி ஆரம்பிச்சார்னா, இந்த ரைட்டு திரும்பி 3வது லெஃப்ட் திரும்பி 2வது ரைட்டு போய் அப்படியே நேராக போய் மறுபடியும் இப்படி கீழே இறங்கி அப்படின்னு சொல்லி வழி சொல்ல ஆரம்பிச்சிருவார். நான் சொல்லி மாமா இல்லை மாமா இந்த வழியாக போகணும் அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா சொல்லுவார்? இல்லை ஜோசப், நான் சொல்கிறது என்ன பண்ணு, செய், கேளு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாம ஒரு காரியத்தை நம்ம வாஞ்சித்தோம் அப்படின்னா அதை நாம நினைக்கிற மாதிரி தான் அவன் அப்படியே இயங்கணும்னு நினைக்கிறோம். ஆனா தேவன் என்ன தெரியுமா நினைக்கிறாரு? அவன் செய்வதிலே நான் சொல்லாமல் அவன் என்ன பிரியப்படுத்த நான் வாஞ்சிக்கிறார். புரிஞ்சுச்சா இல்லையா? இதெல்லாம் இப்படி இருக்குப்பா அப்படின்னு சொல்றாரு, இதெல்லாம் இருந்தா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்துட்டு முடிவெடுக்கிற அதிகாரத்தை கர்த்தர் என் கையில கொடுத்துட்டார். ஆமென். தேவன் செய்த உதவியதான். தேவன் ஒரு மனுஷனுக்கு உதவி செய்யும் பொழுது பெரிய உதவி, மண்ணில இருந்து தூக்கி எடுத்து இன்னைக்கெல்லாம் உட்காந்து இங்க நீங்க நாள நின்றுகிட்டு இருக்கோம் அப்படின்னா அன்னைக்கு உருவான மண்ணு தான் இன்னைக்கு பல இதா பெருகி இன்னைக்கு தேவசாயில பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு அவர் பார்த்த செய்த உதவி, மண்ணில இருந்து தூக்கின உதவி. இன்னைக்கு ஆண்டவர் அதே சாயலை நீங்க மற்றவர்களிடத்துல கொடுக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். தம்முடைய ஜீவனை கொடுத்தது தம்முடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக கொடுத்தாருன்னா, நீங்க உங்க ஜீவனை நீங்க கொடுக்குறீங்கன்னா நீங்க செத்து போறது இல்லை. இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது உள்ள இருக்கிற தேவனுடைய ஜீவன் மற்ற மனிதர்களுக்குள்ள கொடுக்கும் பொழுது அந்த மனிதனை குழியிலிருந்து, இருளிலிருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறது. அப்படிப்பட்ட நீங்க ஜீவனை பேசும் பொழுது சில நேரத்தில் பலி செலுத்துவது போல இருக்கும். அது உனக்குள்ள சில காரியங்களை வேதனைப்படுகிறது போல இருக்கும். நான் சொல்றேன் அந்த பலி. ஏனென்றால் வசனம் பின்னாடி படிக்கும் பொழுது சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுபடுகிறதினாலே கீழ்ப்படிதல் இன்னதென்று அறிந்திருக்கிறார். வசனம் சொல்லுது, அவர் குமாரனாய் இருந்தும் என்ன பண்ணாராம்? பக்கத்தில் தட்டி சொல்லுங்களேன், அவர் குமாரனாய் இருந்தும் கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு நாம 4 காசு சம்பாரிச்சிட்டா போதும், என்ன எனக்கு பெருசா கிளாஸ் எடுக்கிறேன், என்கிட்ட பெருசா பேசுறீங்க, என்கிட்ட இதெல்லாம் வச்சுக்காதீங்கண்ணே. இன்னைக்கு நானும் என் காலில் சொந்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் வசனம் சொல்லுகிறது பாருங்க, 1 பேதுரு 2வது அதிகாரம் 16வது வசனம் 17வது வசனம் வாசிங்க. சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாய் இருங்கள். எல்லாரையும் கனம் பண்ணுங்கள். எல்லாரையும் கனம் பண்ணுங்கள். சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள். சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள். தேவனுக்கு பயந்திருங்கள். தேவனுக்கு பயந்திருங்கள். ராஜாவை கனம் பண்ணுங்கள். ராஜாவை, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவர் யாரு? ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, எல்லாவற்றுக்கும் அவர் மேல். ஆனா சில காரியத்தை ஆண்டவர், வசனம் என்ன இன்னைக்கு நம்ம தியானிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அறியாமல் இருக்கிறவர்களுக்கும் நெறி தப்பி போனவர்களுக்கும் இறங்கி இருக்கிறான். பிரதான ஆசாரியன் இறங்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியர் எப்படி இறங்கி இருக்கிறார்னா, கீழ்ப்படியும்படியாய். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஹீரோ. அவர் எப்படி இறங்கி இருக்கிறாரா? கீழ்ப்படியும்படியாய், பாடுகளின் நடுவில் நிலை நிற்கும்படியாய் இறங்கி இருக்கிறார். அங்க போய் அத்தனை பேர் முன்னாடி நின்று பேசும் பொழுது, தம்பி பிலாத்து என்னை பத்தி உனக்கு தெரியாதுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்குன்னு நினைச்சு பாருங்க. சிலுவையில் இருக்கும் பொழுது என்ன பேசின சொல்லு பார்க்கலாம் மறுபடியும் அப்படின்னா சொன்னாரு, சகலவற்றையும் ஏற்றுக்கொள்ளவும் தாங்கவும் கனப்படுத்தவும் தம்மை ஒப்பு கொடுக்கவும் சொல்லப்பட்ட அழைப்பில் நிலைத்திருக்கவும்
கொடுத்தபடியினாலே இன்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிப்படைந்திருக்கிறோம். நான் சொல்றேன், நீ செலுத்த போகிற பலி, நீங்க செலுத்த போகிற சில விலை கிரயங்கள் உங்கள் குடும்பத்தை, உங்கள் பட்டணத்தை ரட்சிப்படைவதற்கு தேவன் உங்களை பலியாக எதிர்பார்க்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். சில காரியங்கள் நீங்க பலி செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சில காரியங்களை சுட்டரிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இந்த சுட்டரிப்பும் இந்த பலி செலுத்துதலும் சாதாரணமாக வந்துராது. நீங்கள் தேவன் உங்கள் மேல செலுத்தின அன்பை பார்க்கும் பொழுதுதான் பலி செலுத்த முடியும். இன்னைக்கு இந்த லவ் பண்றவங்களை பார்த்திருக்கீங்களா? லவ்வுக்கு நான் பெரிய எதிரி இருந்தாலும் இந்த லவ்வின் கொடூரங்களை பார்த்திருக்கீங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோனை தூக்கிட்டு இப்படி போயிடணும் சைடா. வீட்டில் பேசாதீங்க, அங்கங்கே ஒளிஞ்சுக்குங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்தோடனே எனக்கு அப்பாவும் வேண்டாம், அம்மாவும் வேண்டாம், அம்மாவுக்கு மேலே எல்லாம் நீ தான், என் உசுறு நீ தான். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன ஆகுதுன்னு. ஹல்லேலூயா சொல்லுங்க. இயேசு நாமத்தினால விளங்காமல் போவதாக. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா அன்பா, அது பேர் என்னது? எனக்கு ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க, உங்களை எல்லாம் உற்சாகப்படுத்துவதற்காக. எனக்கு இன்னும் அந்த சம்பவம் ஞாபகம் இருக்கு. நான் 4ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் பொழுது என் பக்கத்தில் ஒரு பையன் இருந்தான். அவன் பேர் வந்து சார்லஸ் பிரேம்னு பேர். அவன் என்ன பண்ணா, ஒரு பிள்ளைக்கு லவ் லெட்டர் எழுதுறான். எத்தனை? 4th ஸ்டாண்டர்டில். ஐ லவ் யூ அப்படின்னு எழுதுறான். எழுதிட்டு மனுஷன் என்ன பண்ணாவன், டே இதை அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துறான்னு என்கிட்ட கொடுத்தான். அந்த பேப்பர் என் கையில் வந்துருச்சா. இந்த பேப்பர் என் கையில் வந்தோடனே மேடம் என்னை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அந்த மேடம் பேர் வந்து பியூலா. இப்போ ஞாபகம் இருக்கு. கேட்டாங்க என்ன பேப்பர்னு. ஒன்றும் இல்லை மிஸ், ஒன்றும் இல்லை மிஸ். இப்போ தானே மேம்னு கூப்பிட்றோம், அப்போல்லாம் மிஸ்ன்னு தானே. ஒன்றும் இல்லை மிஸ், ஒன்றும் இல்லை மிஸ் அப்படின்னு. முதல்ல நீட்ரியா இல்லையா அப்படின்னு வாங்கி பேப்பர் வாங்கி படித்தா ஐ லவ் யூன்னு எழுதிருந்துச்சு. என்னடா இது, முளைச்சி 3 நாள் விடல ஐ லவ் யூ, யாருக்கடா இது அப்படின்னு. ஐ லவ் யூ முதல்ல அர்த்தம் தெரியுமாடா? தெரியும் மிஸ், நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன்னு அர்த்தம் அப்படின்னு விட்டாங்க போற கன்னத்தில் ஒரு போட்டாருன்னு. இன்னைக்கு இந்த விளங்காத போற விஷயத்துக்கு அது எப்போ வரும் என்ன பண்ணுன்னு தெரியறது கிடையாது. ஆனால் அது வந்ததுக்கு பிறகு அவங்க தான் உசுறு, அவங்க தான் எல்லாம், அவங்க தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக குடும்பத்தை பகைக்கிறது, வேலை வெட்டிக்கு போகிறது கிடையாது, ஃபோன்லையே வாழ்றது. இயேசு நாமத்தினாலே நம்முடைய சபையில் எழும்பாது இருப்பதாக. ஆமீன். எழும்ப நினைக்கிற எல்லா பொல்லாத அந்தகார கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்தில் கட்டி நாசமாய் போவதாக என்று ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப இப்படிப்பட்ட காரியத்தை இன்னைக்கு ஒரு மனுஷன் மேல அன்பு வரும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, மற்றதெல்லாம் வேண்டாம், வேதெல்லாம் குப்பை குப்பை குப்பைன்னு எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, போட்டுட்டு போறது. நான் சொல்றேன், ஒரு மனுஷன் மேல ஒரு அன்பை பார்க்கும் பொழுது, உணரும் பொழுது, ஈர்க்கப்படும் பொழுது இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியுதுன்னா தேவனுடைய அன்பை சபை புரிய ஆரம்பித்தது என்றால் இந்த உலகத்தை சுட்டரிக்கத்தான் ஆகணும். நான் உலகத்தை சுட்டரிக்காம பலி செலுத்தாம நான் தேவனில் அன்பு கூறுகிறேன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா அது வெறும் வாயின் வார்த்தை தான். நம்ம காணிக்கை கொடுக்கலாம், தசம்பாகம் கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா உலக காரியங்களை, உலகத்தின் இச்சைகளை, உலகத்தின் சுபாவங்களை சுட்டரிக்காமல் நான் பலி செலுத்தாமல் நான் செய்யறேன் அப்படின்னா அது அன்பு நிமித்தம் அல்ல, கட்டாயத்தின் நிமித்தம். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை சொன்னேன், உபவாச ஜபத்தில் சொன்னேன், நம்மெல்லாம் பழைய ஏற்பாட்டில் தான் தசம்பாகம் தெரியுமா, புதிய ஏற்பாட்டில் உதாரத்துவத்தை கொண்டு வந்துட்டார் ஆண்டவர், ஜெனராசிட்டி. நான் அதை காணிக்கைக்காக சொல்லலை, தசம்பாகத்துக்காக சொல்லலை. நீ எதை செய்தாலும் கட்டளையின் அடிப்படையில் இல்லை. நான் 10% கொடுத்தா ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று செலுத்துறது வந்து கட்டளைகளின்படி செய்கிறது. ஆனால் தேவனும் மேலே செலுத்தப்பட்ட அன்பை அணுவணுவாய் ருசிக்க ஆரம்பிக்கிற நிலைமை சபைக்கு தேவை.
சிந்தனையில் அதை ஃபீல் பண்ணணும். தேவன் எவ்வளவா, ஏன்னா வசனம் சொல்லு, இவ்வளவா என்ன பண்ணாராம்? அன்பு கூர்ந்தார். அது எப்படி படிச்சிருந்த தெரியுமா? இவ்வளவாய் அன்பு கூர்ந்து என்னமோ 1/4 கிலோ முட்டாய் வாங்கிட்டு வர மாதிரி. அந்த ஒவ்வொரு வசனத்தை படிக்கும் பொழுது என்னது? இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். கடைசி சொட்டு ரத்தம் சிந்தி கொடுத்து சதை பிற்கப்பட்டு நம்மை நேசிக்கும்படி என்ன பண்ணாராம்? அன்பு கூர்ந்தார். அந்த அன்பை புரிந்து நான் இந்த உலகத்தில் சில காரியங்களை பலி செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த அன்பின் அடையாளம் தான் என்னது? நான் உலகத்தை நான் சுட்டரிக்கிறது, உலகத்தினுடைய காரியத்தை நான் சுட்டரிக்கிறது, உலகத்தை நான் வெறுக்கிறது. பவுல் சொல்லுகிறார், சகலத்தையும் நஷ்டம் என்றும் குப்பை என்றும் எண்ணினேன். இது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? ஏய், அது பெனிஃபிட்னு நினைச்சிட்டு இருந்தேன் எத்தனை நாள். ஆனா அதுதான் இருக்கிறதுல ஆண்டவருடைய அன்புக்கு முன்னாடி. ஏன்னா பவுல் சொல்ற இன்னொரு இடத்துல அகால பிறவியாகி நான், சில பேர் சொல்றாங்க அவருக்கு எக்ஸ்காலு, கண்ணில் கண்ணீர் வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. நான் என்ன அதை நான் தியானிக்கிறேன் அப்படின்னா, வழியில போய்கிட்டு இருக்கிறவனை சந்திச்சார், சபையை துன்புறுத்த அகால பிறவின்னு என்னது? ஒரு ஆக்சிடென்டல் மீட் ஃப்ரம் த காட். அவனுடைய நோக்கம் சபையை துன்புறுத்த போய்கிட்டு இருக்கிறான். போற வழியில் ஆண்டவர் அவனை சந்திச்சு அவனோட பேச ஆரம்பிக்கும் பொழுது அந்த அன்பிலோடு கூட இணைக்கப்பட்டவனுக்கு பிறகு அவனுடைய மேன்மைகளை எல்லாவற்றையும், உலக பிரகாரமான எல்லா ஆசீர்வாதத்தையும் நஷ்டம் என்றும் குப்பையும் என்று எண்ணினான். ஆமேன் சொல்லுங்களேன். நஷ்டம் என்றும் குப்பையும் என்று எண்ணுகிற அனுபவம் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் தேவனுக்காய் சில பலிகளை செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதை அவர் சுகந்த வாசனையாய் முகர்கிறார். சொல்லுங்களேன், நமக்குள்ள நாம சுட்டரிக்கிற காரியம் தேவன் சுகந்த வாசனையாய் முகர்கிறார். ஆமென். இப்படிப்பட்ட பலியை சபையை நீங்க செலுத்துங்க. நீங்க பிரதான ஆசாரியனாய் இருந்தாலும் சரி, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவாய் இருந்தாலும் சரி, தேவன் உங்கள் மேல கொடுக்கப்பட்ட அழைப்பு ஒரு பலியை இந்த பூமியில் ஏற்படுத்தும்படியாகத்தான். பிரதான ஆசாரியனுக்காக என்ன வேலை? ஒரு பலியை இந்த இடத்துல மற்றவர்களுக்காக செலுத்திக்கிட்டே இருக்கணும். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோட வேலை என்ன? தன்னையே பலியாக கொடுக்கும்படியாக வந்தார். ஆமென். அந்த எபிரேயர் நிருபத்தை உங்களுக்கு நேரா திருப்பிக் கொள்ளுங்க. நம்ம வாசித்து முடிக்க போகிறோம். எல்லாரும் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஏழாவது வசனத்தில், அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு. ஆமென். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவாக இருந்தாலும் அவருக்கு உண்டான வழியை, பாடுகளை நமது நிமித்தம் கர்த்தர் பிதாவாகிய தேவன் முன் குறித்திருந்தார். பாடுகளின் மத்தியில் நிலை நிற்கவும் கீழ்ப்படியும் கற்றுக்கொண்டிருந்தார். நான் சொல்றேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீங்கள் உங்களுக்கு வருகிற பாடுகள் ஏதோ உங்களை விழ பண்ணுவதற்கல்ல, மற்றவர்களுடைய பாடுகளை உணர்ந்து மற்றவர்களை குழியிலிருந்து தூக்கி நீங்க உங்களை ஜீவாதார பலியாக ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு மகிமை செலுத்தும்படியாக கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இது உலகத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்திற்கும் மேலான ஆசீர்வாதம். ஆமென். ஆசீர்வாதத்தின் நடுவில் நிலை நிற்கக்கூடிய அநேகர் இருக்கலாம். ஆனால் பாடுகளின் மத்தியிலே நிலை நிற்கக்கூடிய தேவ பலனை பெற்ற, கர்த்தருக்குள் வைராக்கியம் உள்ள, பக்தியுள்ள ஜனங்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சபையை எழும்புவீர்களாக, சபையை பலி செலுத்துவீர்களாக. உலகத்தை வெறுத்து கிறிஸ்துவுக்கு பின்னாக வரும் பொழுது தேவனுக்கு மகிமையாக சில ரட்சிப்புகளை இந்த பூமியிலே கர்த்தர் உங்களை கொண்டு ஏற்படுத்த போகிறார். இருக்கிற இடத்துல எழுந்திருப்போம். கண்கள் மூடி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரங்க தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.